ரொம்ப போர் அடிக்குதே. என்ன பண்றது? சரி சுந்தருக்கு கால் பண்ணுவேன். இன்னும் இந்த நம்பரை பிளாக் பண்ணாம வச்சிருக்கேன். ஹலோ சொல்லுங்க சித்தப்பா. ஏன்டா சுந்தர் அறிவு இல்லையா? 10th தான் மார்க் கம்மி வாங்கிட்டு 12th தான் மார்க் கம்மி வாங்கிட்டு இப்ப காலேஜ் ரிசல்ட் என்னாச்சு? இன்னும் காலேஜ்க்கு எக்ஸாம் வைக்கல சித்தப்பா. நீ போய் கேட்கணுமா இல்லையாடா? படிக்கிற பையன் நான் படிச்சிருக்கேன் சார், நான் எழுதுறேன் சார் அப்படின்னு நீ போய் சொல்லணுமா இல்லையா? நான் போய் எப்படி சித்தப்பா கேட்க முடியும்? வழிகளா. ஆமா நேத்து ஸ்டேட்டஸ் போட்டிருந்தேன். நேத்து கோயிலுக்கு போனதால மங்களம் உண்டாவட்டுன்னு ஸ்டேட்டஸ் சித்தப்பா. அது எனக்கு மட்டும் போட்டிருந்த. என்ன ஹைடு பண்ணி என்ன போட்டிருந்த? எப்படி தெரிஞ்சது? எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? என்ன ஹைடு பண்ணி இந்த தண்ணி அடிக்கிறது, தம் அடிக்கிறது, போற பார்வை வீசுவாய் அப்படின்னு பொண்ணுங்களுக்கு எல்லாம் போடுறது. 3 நாளைக்கு முன்னாடி Facebookல ஸ்வீட்டி ஸ்வேதா ஒரு ஐடி டெக்ஸ்ட் பண்ணியே. ஸ்வீட்டி ஸ்வேதா ஞாபகப்படுத்து. அது யாரு? நான் தான்டா. எடுத்து முதல் டெக்ஸ்ட்லயே நம்பர் வாங்கிக்கிறது. அப்பாட்டி எல்லாம் சொல்லிடாதீங்க சித்தப்பா. வாடி வா. என்ன ஹைடு பண்ணியா போடுற? ஹைடு பண்ணி இருங்க ஒப்பங்கிட்ட சொல்றேன். இவனை ஹைடு பண்ணி நம்ம போட்டதெல்லாம் தெரிஞ்சிருக்குமோ? அந்த அனுப்பியே பெரியமாவா இருக்குமோ? இனிமேல் இந்த கேக்கடி சட் பண்ணி வரலாம் சாமி.